ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நந்துவின்ஸ் கிச்சன் அண்ட் vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கார் வாஷ் vlog. யூஎஸில் கார் வாஷ் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி பண்ணுது, அந்த ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் எப்படி நடக்குதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம காருக்கு தேவையான அந்த சோப்பை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடுறாங்க. ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அந்த ப்ரஷ் மாதிரி ஒரு மிஷின் இருக்கும். அது என்ன பண்ணுதுன்னா, ஃபுல்லாக காரில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையும் தேய்ச்சி எடுக்குது. ஸோ இப்போ மறுபடியும் சோப்பு போட்டு நல்லா அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணுது. இப்போது வாட்டரை வச்சு ஃபோர்ஸாக அடித்து இருக்கிற எல்லா அழுக்கையும் அது எடுக்குது. இப்போது எக்ஸஸாக இருக்கிற வாட்டரை அந்த ஸ்க்ரப்பர் பேட் வச்சு தொடச்சி எடுக்குது. இப்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி வேறு ஏதாவது சோப்பு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து இப்போ க்ளீன் பண்ணுது. இப்போது காரை டை பண்ணுற ப்ராசஸ்ஸு, எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த வாட்டர் எல்லாத்தையும் டை பண்ணுறதுக்கு ப்ளோயர் வச்சு ஏர் மூலயமா அதை க்ளீன் பண்ணுறாங்க. இதோட அந்த கார் வாஷ் ப்ராசஸ் முடியுது. இதோட காரோடைய எக்ஸ்டீரியர் வாஷ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இன்டீரியரை நம்ம தான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஷெட்டில் வேக்யூம் வச்சுருப்பாங்க. அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம்னா கார் வாஷ் கம்ப்ளீட்டட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நந்துவின் கிச்சன் அண்ட் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.